இந்த பதிவு நான் எதுக்குன்னா, இப்போ யூடியூப்பை பார்த்து நான் உடம்பு குறைக்கிறேன், யூடியூப்பை பார்த்து நான் பிரசவம் பார்க்குறேன், யூடியூப்பை பார்த்து நான் அழகாகிறேன் அப்படின்னு நிறையா பேர் பரப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. இந்த யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு எல்லா இணையதளங்களும் அது நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக தான் இருக்கணும் தவிர அதை நம்ம மெயின் பெரிய விஷயமாக கொண்டு போகக்கூடாது. அது ஒரு டைம் பாஸ் அப்படின்னு நினச்சிக்கிட்டே பரவாயில்ல. அதை பார்த்து பிரசவம் பார்க்குறேன், அதை பார்த்து உடம்பு குறைக்கணும்னு நிறையா பெண்கள் இதனால் இறந்துருக்காங்க. இதனால் அவங்க குடும்பத்துக்கும் மிகப்பெரிய இழப்பு. அதனால் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் வர்ற விஷயங்கள்லாம் நல்லா வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடிவிடுங்க. உடம்பை குறைக்கிறேன், ஸ்கின் அழகாக்கிறேன்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். அதனால் நீங்களாக ஒரு முடிவு எடுத்துகிட்டு அதனால் உங்கள் குடும்பம் தான் பாதிக்கப்படும். அதனால் இந்த மாதிரி தப்பான முடிவு செய்யாதீங்க. நன்றி, வணக்கம்.